வீடெக்காஸ் மிஸ்டர் சிவா வந்து நல்லா பண்ணியிருந்தார். கோவிட் டைமில் என்னோட பெரிய பையன் தீபக் செல்வதுர்கா மேரேஜுக்கும் அவர் தான் ஃபோட்டோகிராஃபி இதெல்லாம் நல்லா நீட்டாக இருந்தது. அப்போது ஆல்பம்லாம் சீக்கிரமாக சப்மிட் பண்ணிட்டாரு. இந்த வாட்டியும் வந்து சின்ன பையன் தீரஜ் இவங்க ஹரி லாவண்யாவுக்கும் அவங்க தான் எடுத்தாங்க. நல்லா பண்ணியிருந்தாங்க. டெக்கரேஷன் வாஸ் வெரி எக்ஸலண்ட், எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்ப நல்லா இருந்தது. ஃபோட்டோகிராஃபி நாங்கள் கேட்டபடி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. டெக்கரேஷன் சூப்பர், சொல்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இவ்வளோ அழகாக செய்வாங்க நானே எதிர்பார்க்கல. நான் கூட அந்த பணம் அதிகமாக இருக்குமோன்றது கூட நான் ஃபீல் பண்ணேன். உண்மையை சொல்கிறாரு, அந்த அளவுக்கு டிஜிட்டலி ஒர்த்து. அந்த வாட் வி பெய்டுன்றதுக்கு நிஜமாக ஒர்த்தான ஒரு டெக்கரேஷனு. அந்த லைட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. எக்ஸம்ப்ளரி குட், அவ்வளோதான் சொல்ல முடியும். இல்லை இவங்க 2வது தடவை வச்சோம்னா காரணம் வந்து முதல் தடவை செஞ்சுருந்தாங்க, இருந்தாலும் கொரோனா டைம்லேயே அந்தளவுக்கு செஞ்சாங்களேன்னு பார்த்து தான் நினச்சேன். அதை விட இது ரொம்ப நல்லா செஞ்சாங்க. கொரோனா டைம் அவங்களால செய்ய முடியலன்னா கூட அப்போயும் நல்லா செஞ்சாங்க, இப்போயும் நல்லா செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்கள என்கேஜ் பண்ணுறது இஸ் பெட்டர் ஃபார் யூ, அவ்வளோதான்.